ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் ஒரு ஒன் டேப் மேட்ச் நடந்தது. அந்த மேட்ச்சு தான் இப்போ பார்த்துன்னுக்கிறீங்க. ஒன் டேப் சேலஞ்சில் விளாட்னோம். அவன் செம்மையாக விளாடுவான் நான் 3 தடவை அவன்கிட்ட தோற்றுக்கிறேன். நான் 3 கார்டும் அவன் தான் போட்டான். அதனால தான் சரி நம்ம வீடியோக்காக ஒரு கார்டு போடலான்னு சொல்லிட்டு போட்டதில் இந்த மேட்ச் இந்த ரவுண்டு மட்டும் பாருங்கள். ஆனால் அவன் இது ஏடபிள்யூஎம்மில் சூப்பராக ஒன் டேப் அடிக்கிறான். நான் இன்னொரு தடவை ஏடபிள்யூஎம்மில் அவன் கூட ஒன் டேப் சேலஞ்சு போட போகிறேன். இந்த மேட்ச் பாருங்கள், எப்படி எனக்கு தெரியாது, எனக்கே தெரில. அவள் தான் ஒரு ஃப்ளூக் ஷாட்டு தான் இது. என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்ளூக் ஷாட் தான். ஆனால் ட்ராக் பார்த்து தான் பண்ணேன். ஆனால் உயர் நினச்சே பார்க்கல. ஆனால் இந்த ஃபயர் எவன்ட்டுன்னு வேஸ்ட்டு, சத்தியமாக வேஸ்ட்டு. ஏன்னா க்ளோஸ் ரேஞ்சில் தூக்குறேன் ஒன்றுமே உய மாட்டேங்குது. அதுக்கு பதிலாக நம்ம கோல்டு கலர் ஸ்லாஷ் கார்டு ரேங்க்கில் கோல்டு 3 போனாலே கொடுப்பாங்க. அந்த எம்டனே சூப்பராக இருக்கும். அதுக்கு பதிலாக இது வந்து எனக்கு கிரேட்ஸில் நான் வந்து 30 ரூபா ஆஃபரில் கிடச்சதுனால எனக்கு கவலை இல்லை. இதுவே நான் டைமண்டு கொடுத்து கிரேட்ஸ் ஓப்பன் பண்ணி கச்சிருந்து இது இவ்வளோ மொக்கையாக இருக்குன்னு தெரிஞ்சால் எனக்கு மன வருத்தமாக போயிருக்கும். நம்மளுக்கு வந்து எல்லாமே லக்கான ஐடியா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாடி ஷாட் சொல்ல எவ்வளோ ட்ராக் பண்ணுற உயவே மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டு நான் மாடி அடிவோன்னு இருந்தோம். மண்டே ஆல்ரெடி கைட்டிட்டான். அதனால தான் என்னன்னே தெரில, டம்முன்னு விழுந்துச்சு அடி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டில் வந்து நான் சுற்றி ஆடுவேன். ஏன்னா அவன் மாட்டினாலே மண்டை மேலேயே வைக்கிறான். இப்போ பாருங்கள், அதுக்கு தான் இப்படி ஆனா பார்த்தா இங்கேயும் இருந்து அவன் வந்து ட்ராக் தூக்கும் போது இந்த லெஃப்ட் சைடு பார்த்துனே பிடிக்கிறான். அது பிடிச்சா ரேஞ்சு தருதுன்னான்றான். ஆனால் நம்மளுக்கு ஒரு காவில் இந்த மேட்ச்சை நம்ம விடுவோமா? சின்ன மிஸ்டேக் இந்த மேட்ச்சில். ஆனால் அது ஒன் டேப் தான். ஃபஸ்ட் புல்லட்டில் இந்த ஒன் டேப் தான். 2வது புல்லட்டு தான் சதுரிடும். ஆனால் பாருங்களேன், இப்போ பாருங்கள் 2 டபுள் ஜம்ப் பாட்டும் பண்ணிவிட்டு அவள் தான் முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு புல்லட்டில் தான் ஒன் டேப் படுத்துருக்கோம். நீங்கள் வீடியோவை ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுறதா பெல் பட்டன் ஆளில் போட்டு. இப்போ நம்ம தான் அடிப்போம்னு பார்த்தா அவன் வச்சான் பாருங்கள் அடி. டொம்முன்னு மண்டை இதெல்லாம் கைண்டிடுச்சு. இப்போ பாருங்கள், அவன் மூமெண்ட்டு நான் மூமெண்ட்டில் ஆடுவேன்னா ஆச்சு காமிக்கிறான் போல். இந்த மேட்ச் ஸ்கோப் போட்டு மண்டை மேலேயே வச்சிடலான்னு பார்த்தா அதுக்குள்ளே மூமெண்ட். சரி நம்ம என்ன பண்ணுறது. ஆனால் சரி இந்த மேட்ச் அவனை அப்படி விட்டு அடிச்சிருந்தாலும் தப்பாக இருக்கும். அடிக்காதனால இந்த மேட்ச் அவனே வாண்டடாக வந்து தலையை கொடுப்பான் பாருங்கள். இப்போ சும்மா நான் வந்து இது ஒரு ட்ராக் தூக்கின்னு சிட்டப் போட்டுனுக்கிறேன்னா இப்போ வந்துடுவானா அவள் தான் உக்காஞ்சி வாங்குவார் டிம்முன்னு. அவள் தான் கோவிந்தனுக்கு சரியான ஹெட்டு. இப்போ பாருங்கள், டெசர்டிகளில் தான் ஆன்னு இருப்பேன். டெசர்டிகள் நீங்களே பாருங்கள், வெறியாயிடுவீங்க. இந்த மாதிரி தான் அங்கேயே சுற்றி க்ளோவல் போடலான்னு போவேன். மண்டை மேலேயே வச்சிருவானா. இப்போ பாருங்கள், அவன் வெளியே இருக்கிறானா, டக்குன்னு போவேன் ஒரு ட்ராகு தூக்குவேன். ட்ராகு தூக்கிட்டு ஒரு க்ளோவல் போட்டு மறுபடியும் சுற்றி போடுவேன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு க்ளோவல் போட்டு மறுபடியும் சுற்றி போடுவேன். இப்போ அவள் தான் முடிஞ்சிச்சு, சீனும் முடிஞ்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 4-3 இருக்குது. இந்த மேட்ச்சை நம்ம விடக்கூடாதுன்னு பார்த்தா அவனுக்கு சரியான குருமா மாதிரி நடந்துச்சு. குருமாவாயிடுச்சு அவனுக்கு. பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக போகிறேன்னா பாடி டேமேஜாச்சும் குத்து முடிச்சிடலான்னு பார்த்தேன். ஏன்னா அவ்வளோவே அவன் அச்சடி. பாருங்கள், ஏறி ஆடுவேன். இங்கே வேறு 2 பாடி டேமேஜ் குத்தம் சாவலை. ஸ்கைலர் வச்சுருக்கனால இந்த இடத்துல நான் க்ளோவல் பட்டனே அமுக்கலை. இப்போ பாருங்க, நான் வந்து இப்போ ஏறும்போது அவன் தள்ளினா ஆட்டான் இந்த இடத்துல மட்டும். சரி இவன் ஜெயிச்சிட்டானா இந்த ரவுண்டு இதையே காரணமாக வச்சுக்கலான்னு பார்த்தேன். அடுத்தது மூமெண்ட்டில் ஆட்டான். இப்போ பாருங்கள், நான் ஒரே ஒரு டேமேஜ் தான் கொடுப்பேன். அவனே ஜோனில் மாட்டி செத்துருவான். அவருக்கு ஒரு ரோஸ் அமௌண்ட்டு போட்டு ஆறுதல் அமைச்சிட விட்டுருவேன் தான். இப்போ பார்த்தீங்கன்னா 5-3 இருக்குது. க்ளோவல் போட்டு என்ன இந்த இடத்துல தான் சரியான ஓப்பியான ஒரு ஷாட் விடுவோம். இப்போ வந்துட்டானா சுற்றின்னு வரானா, நான் இப்படி போயிட்டு அப்படியே பேக் வச்சு இப்படி வந்துட்டு ஒரு ஸ்விட்ச் பண்ணிட்டு அவள் தான் முடிஞ்சிச்சு. அவர் மண்டையில் சதிரிச்சு. இப்போ பாருங்கள், ஒன் டேப் சொன்னல ஏடபிள்யூஎம்மில் இப்போ பாருங்கள் ஃபேக் டேமேஜ். அவள் தான் எல்லாம் அப்பயே அவன் செத்துட்டு இருப்பான். என்ன 5-7ன்னு முடிச்சுட்ருந்தான். இப்போ ஏன்டா நீ நடுவில் அந்த மேட்ச்லாம் போடலன்னு கேட்டேன். என்னால் எடிட் பண்ணவே முடியலங்க, அதனால தான் நான் போடல. இல்லைனா போட்டிருப்பேன். இப்போ பாருங்கள், நான் டெசர்டிகள் எடுத்துருவேன். சரி ஏடபிள்யூ வச்சுக்கிறானேன்னு டெசர்டிகள் இது இந்த இடத்துலலாம் அடிக்க பார்ப்பான், ஆனால் படாது. இப்போ டெசர்டிகள் எடுத்து நல்லா தான் வருவேன். ஒரு டேமேஜ் குத்துனே அவள் தான். இந்த இடத்துல டேமேஜ் அவள் தான் அவளுக்குன்னு மண்டை மேலே ஏடபிள்யூஎம் அவன் MI2 நல்லா ஆடுவான். ஆனால் நார்மல் ஏடபிள்யூஎம்மில் அவ்வளோ ஒன் டாப் அடிக்க வராதா. ஏடபிள்யூஎம் ஒயில் தான். இந்த மேட்ச் பாடி டேமேஜை குத்தாச்சு முடிச்சிடணும்னு பார்த்தேன். பாடி டேமேஜா இப்போ இந்த ஏறும்போது ஒரு பாடி டேமேஜ் கொடுப்பேன் பாருங்க.
இப்போ ஓடுறானா இங்கே ஒரு பாடி டேமேஜ். அவள் தான் இப்போ நின்று அவள் தான் ஒரு ஒன் டேப். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆல்